என்ன சாப்பிட போறேன் சொல்லுங்க. சிக்கன் ரைஸ். நீங்க சொல்லுடா. சிக்கன் ரைஸ். இது வந்து சில்லி சிக்கன். அப்புறம் இது வந்து நவீன் குமார். இந்த கேமராமேன் என்ன சொல்லு. இவர்தான் கேமராமேன். இவன் தான் சைட் அசிஸ்டன்ட் இவன். நான் வந்து எடிட்டர். பிஹைண்ட் தி கேமரா மாமா. சரி. என்ன சாப்பிட போறீங்க ரெண்டு பேரும்? சிக்கன் ரைஸ், சில்லி சிக்கன். சிக்கன் ரைஸ். அப்படியா? சரி ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்படி யார் வேகமா சாப்பிட பார்க்கலாம். யார் ஃபர்ஸ்ட் சாப்பிடறாங்க டைம் ரன் பண்ணிக்கலாம். ஓகே டைம் ரன் பண்ணியாச்சு. யார் சாப்பிட்றாங்க ஃபர்ஸ்ட்டு? கௌதமா இல்லை நவீனா? கேமராமேனா? ரெண்டு பேரும் கேமராமேன் தான். யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்க? யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் முதல்ல போவார் போகுது. கௌதம் போகிறால் நவீன் சாப்பிட வரா தெரியலையா? பார்க்கலாம் யார் சாப்பிட்றாங்கன்ட்டு. நம்ம சங்கர் வந்து நமக்கு சொல்கிறது, நமக்கு சங்கர் வந்து ஃபோன் நோண்டுக்கிறாரு. இப்போ ஃபீவர் ஆகிறதுனால ஃபோன் நோண்டுக்கிறாரு. பாருங்க சைடில் அவருங்க போஸ்ட் கொடுத்துறாரு. உடனே பொறுமையாக சாப்பிடுங்கப்பா. பொறுமையாக சாப்பிடுங்க. கரெக்டாக பார்த்து பொறுமையாக நெஞ்சில் வச்சுக்காம சாப்பிடுங்க. யார் ஃபினிஷ் பண்ணுறான்னு பார்க்கலாம். யார் ஃபினிஷிங் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். டைம் 2:28 ஆகிடுச்சு. 2 நிமிஷம் 20 செகண்ட் ஆகிருக்கு. நவீனம் கௌதமும் நல்ல போட்டியில் இப்போ காரசாரமாக சாப்பிட்டுக்கிறாங்க. யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட். இதே சாங்க போட்டியால டிஸ்டர்ப் பண்றாங்க. 5-2 நோட் பண்ணாதவா சட்ட முடிக்கும் வந்து ஓடிட்டா சொல்லு. ஆஹா நவீன் காலி பண்ணிட்டாரு. கௌதம் அப்படியே வச்சிருக்காரு. கௌதம் வச்சிருக்காரு அப்படியே வச்சுருக்காரு. கௌதம் சாப்பாடு கொண்டு காலி ஆகல. நவீன் வின் பண்ணிட்டு வரா. ஆனால் கடைசி இருக்கும் அந்த சில்லி சிக்கன் தானே. அது சில்லி சிக்கன் அப்படிதான் இருக்கு. ரெண்டு பேரும் யார் சாப்பிட்றாங்க பார்க்கலாம். கடைசியில் பார்க்கலாம். ஏய் ஃபினிஷ் பண்ணு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுமா. ஃபினிஷ் பண்ணிட்டாரு கௌதம். நவீன் ரைஸ் சிக்கன் ரைஸை ஃபினிஷ் பண்ணிட்டாரு. கௌதம் தண்ணி குடிக்கிறாரு. நவீன் தட்டு பார்த்தா இந்த தட்டில் ஆய் வச்சுருவாங்க. சின்ன கதைசி போட்டா சில்லி சிக்கன் காலி ஆகுது. கௌதம் சாப்பிட்டு போகுது. தட்டு சிக்கன் ரைஸ் காலி பண்ணிட்டாரு. பார்த்தீங்கன்னா டைம் வந்து எவ்வளோ வந்துக்குதுன்னா 4 நிமிஷம் 16-17 வந்துடுச்சு செகண்டு. ஓடினே இருக்க செகண்டு.
அடகம் மேலேதான் ஆஹா கௌதமும் கொஞ்சம் போராடி பார்க்கறாரு சாப்பிட்றதுல. பிகில் பாட்டா பிகில் சாங் போட்டா அது சங்கர் வர சைட்ல இருந்து கமெண்ட் கொடுத்துருக்காரு பாருங்க. பசிக்குது. ஹெல்ப் பண்றாப்பா போட்டியால இருக்க மேன் டு மேன் காலி பண்ணிட்டு மாமா. ஃபினிஷ் பண்ணிட்டியா? ஏய் சாப்பிடு. சிக்கன் இல்ல. ஏய் ஃபுல்லா சாப்பிடு ஃபுல்லா சாப்பிடு. சிக்கன் இல்ல மாமா. சரி சரி எல்லாம் சாப்பிட்டாரு. நவீன் பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிட்டாரு பாருங்க. ஃபுல்லாக காலி பண்ணிட்டாரு. எதுவுமே இல்லை, ஒரு ஆனியன் தான் இருக்குது, வெங்காயம் தான் இருக்குது. நான் இது உள்ள பார்த்தீங்கன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் பா. ஏய் காமாத்ரா மாமா. கௌதம் வந்து நவீன் தட்டில் கொஞ்சம் போட்டாரு ரைஸை. நாங்க ஜெயிக்கிறதா எவ்வளவு பேர் ஒன்றும் நம்ம நவீன் தான் அறிவிக்கப்பட்டது. நவீன் தான் வின் ஆயிட்டாரு. கௌதம் 4:59 செகண்ட்ல நவீன் சாப்பிட்டுருக்காரு. நானு சீட்டிங் பண்ணிட்டான். நவீன் தான் சாப்பிட்டுருக்காரு. 4 நிமிஷம் 59 செகண்ட்ல நவீன் சாப்பிட்டுருக்காரு. வின் ஆயிட்டாரு அவரு. கௌதம் இன்னும் சாப்பிட்டுருக்காரு, ட்ரை பண்ணுறாரு, இன்னும் முடிக்கல. அண்ணன் தான் ஃபர்ஸ்ட். கம்பி ஃபர்ஸ்ட் சொல்லணும். அண்ணா வேஸ்ட் முழுசா எங்க முடிச்சாரு? சைட்ல தூக்கி வச்சாரு, சைட்ல தூக்கி வச்சாரு. ஏமாத்துறாரு, சீட்டிங் முழுசா சாப்பிடா. ஏய் சீட்டிங் பண்றாரு. ஆஹா யாப்ப வந்துச்சு பாருங்க. இன்னொரு ஒன்று போவானே இன்னொரு பண்ணுவாங்க. கௌதம் ஃபினிஷ் பண்ற. கௌதம் ஃபினிஷ் பண்ற. மாமா என்ன எடு மாமா. முஸ்டியா போதுமா? சரி அவ்வளோதான் முடிச்சிட்டாருங்க. சேலஞ்சை முடிச்சிக்கினியா? நமக்கு சோறு தான் முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. நமக்கு சொல்றா முட்டை சத்தியம் பண்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படி பிடிக்கல கமெண்ட் அஜிஸ்மா எனக்கு கேளுங்க. இவனை கேளுங்க. பிஹைண்ட் தி கேமரா மாமா. அவர் சட்டை போடலீங்க. சரி வந்துச்சு. இந்த போட்டில் வந்து நவீன் குமார் வின் பண்ணிட்டாரு. என் பெல்ட் கொஞ்சம் டைட்டா இருந்ததுனால போங்க. ஓகேங்க பாய் சொல்லுங்க. பாய். பாய்.